Hello friends, welcome back to our channel AK Vlogs and Travels. இப்போ நம்ம வந்து காட்பாடி ஜங்ஷனில் இருக்கோம். இதுதான் காட்பாடி ஜங்ஷனோட மெயின் பில்டிங். இப்போ நம்ம ஸ்டேஷன் வெளியே தான் இருக்கோம். உள்ளே போயிட்டு ஸ்டேஷன் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். இப்போ நம்ம ஸ்டேஷன் உள்ளே வந்தாச்சு. இது வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 3. ஆப்போசிட்டில் இருக்கிற ரெண்டு பிளாட்ஃபார்ம் என்னென்னு பார்த்தீங்கன்னா 4 and 5. இந்த பக்கம் பிளாட்ஃபார்ம் 2 இருக்குது. நான் அது அப்புறமா காமிக்கிறேன். இது வந்து 4 and 5 இது. நம்ம வந்து 3rd பிளாட்ஃபார்மில் இருக்கோம். ஸ்டேஷனே காலியாக இருக்குது. நம்ம இப்போ வந்து 2nd பிளாட்ஃபார்மில் இருக்கோம். இங்கே பாருங்கள், ஒரு WP7 லோக்கோமோட்டிவ் இருக்குது. எந்த பிளாட்ஃபார்ம்லேயுமே வந்து ட்ரெயினே இல்லை, காலியாக தான் இருக்குது. எல்லோரும் ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணுறாங்க. இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பார்க்க போகிற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலில் இருந்து திருவனந்தபுரம் போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான். அந்த ட்ரெயின் அங்கே வருது பாருங்கள். அது இப்போ டுவர்ட்ஸ் திருவனந்தபுரம் போயிட்டுருக்கு. அந்த ட்ரெயின் இப்போ பிளாட்ஃபார்ம் நம்பர் 1க்கு வரப்போகுது. இப்போ நம்ம வந்து 2nd பிளாட்ஃபார்மில் இருக்கோம். இந்த பிளாட்ஃபார்மில் என்ன ட்ரெயின் வரப்போகுதுன்னு பார்த்தீங்கன்னா அகமதாபாத்லேருந்து எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலுக்கு போகிற எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் தான் வரப்போகுது. இது வந்து டைவர்ட்டட் ட்ரெயின்னு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறாங்க. இந்த ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். WP7 லோக்கோமோட்டிவ் தான் வந்து இந்த ட்ரெயினை புல் பண்ணுது. இதுதான் அந்த அகமதாபாத்லேருந்து எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலுக்கு போகிற அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின். பாருங்கள், இந்த ட்ரெயின் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஏசி ட்ரெயின் நினைக்கிறேன். ஃபுல்லாக ஏசி கோச்சஸ் தான் நிறைய இருக்குது. அதுவும் வந்து இந்த ட்ரெயினுக்கு ஹம்சஃபர் ஏசி ட்ரெயின் கோச்சஸ் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஏசி ஸ்லீப்பர் தான். 2 டயர் 3 டயர் எல்லாமே இருக்குது இந்த ட்ரெயினில். பாருங்கள், இந்த ட்ரெயினோட ஏசி கோச்சஸ் ஃபுல்லாக ஹம்சஃபர் எக்ஸ்பிரஸோட கோச்சஸ் போட்டிருக்காங்க. இப்போ அந்த ட்ரெயின் வந்து கிளம்பிடுச்சு. டுவர்ட்ஸ் எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரல் போயிட்டுருக்கு. இப்போ நான் இந்த ட்ரெயின் வந்து ஃபுல் ஏசி ட்ரெயின் நினச்சேன். ஆனால் இங்கே பாருங்கள், நான் ஏசி கோச்சஸும் இருக்குது. இது வந்து ஸ்லீப்பர் கோச்சஸ்ஸு. அதுக்கப்புறம் அன்ரிசர்வ்டு கோச்சஸும் இருக்குது இதில். ஆனால் இப்போ அது வந்து செகண்ட் சிட்டிங்காக யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ ஓவர் பிரிட்ஜ் மேலே இருக்கும். பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 பக்கத்தில் இருக்கிற ஓவர் பிரிட்ஜில் தான் இருக்கும். இப்போ நம்ம தேர்ட் பார்க்க போகிற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்தோதயா எக்ஸ்பிரஸ். இந்த அந்தோதயா எக்ஸ்பிரஸ் தான் இந்தியாவிலேயே லாங்கஸ்ட் ரன்னிங் அந்தோதயா எக்ஸ்பிரஸ். எங்கேருந்து எங்கே போகுதுன்னு பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம்லேருந்து ஹவுராக்கு போகுது. பாருங்கள், ட்ரெயின் ஃபுல்லாக போகுது. நின்றுலாம் போகிறாங்க உள்ளே. இப்போ அந்த அந்தோதயா எக்ஸ்பிரஸ் வந்து கிளம்ப போகுது. அந்த WAP7 லோக்கோமோட்டிவ் இன்னும் அங்கேயே தான் நிற்குது. பாருங்கள், இப்போ அந்த அந்தோதயா எக்ஸ்பிரஸ் கிளம்பிடுச்சு. எல்லோரும் உள்ளே வேக வேகமாக போய் ஏறுறாங்க. இப்போ நான் ஓவர் பிரிட்ஜ் மேலேருந்து இந்த வீடியோ எடுக்கிறேன். பாருங்கள், இந்த வியூ கூட நல்லா தான் இருக்குது. சுற்றி மலைங்க இருக்குது பாருங்கள். ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது வந்து VIT யூனிவர்சிட்டி, வேலூர் இன்ஸ்டிடியூட் ஆஃப் டெக்னாலஜி யூனிவர்சிட்டி. அது இப்போ நம்ம வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் 1ல் இருக்கோம். இது என்ன ட்ரெயின் பார்த்தீங்கன்னா எம்ஜிஆர் சென்னை சென்ட்ரலில் இருந்து KSR பெங்களூர் போகிற லால்பாக் சூப்பர்ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ். இந்த ட்ரெயினும் ஃபுல் அண்ட் ஃபுல் LHB கோச்சஸ் தான். பஸ் டைப் சீட்டு இருக்கும் இந்த ட்ரெயினில். இந்த ட்ரெயின் வந்து நல்லா ஸ்பீடாக போகும். சென்னை பெங்களூர் நீங்கள் ஈவினிங் டைம் போகணுன்னா இந்த ட்ரெயினில் போகலாம். இங்கே பாருங்கள், லால்பாக் எக்ஸ்பிரஸ் காட்பாடி ஜங்ஷன்லேருந்து கிளம்பிடுச்சு. டுவர்ட்ஸ் KSR பெங்களூரு போயிட்டுருக்கு. இப்போ இந்த கோச்சஸ் எல்லாமே பஸ் டைப் சீட் இருக்குது பாருங்கள். உள்ள LHB கோச்சஸ் பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. அதுவும் இந்த பஸ் டைப் விண்டோ, பஸ் டைப் சீட் கொடுத்துருந்தா ரொம்ப அழகாக இருக்குது. ஹம்சஃபர் ட்ரெயினோட பேண்ட்ரி கார் இது. அந்த கோச்சை தான் இங்கே லால்பாக் எக்ஸ்பிரஸ் பேண்ட்ரி கார் கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம அகைன் ஓவர் பிரிட்ஜ் மேலே வந்துவிட்டோம். பிளாட்ஃபார்ம் நம்பர் 2 கிட்ட தான் நிற்கிறோம். அதாவது நம்ம அந்தோதயா பார்த்தோம்ல, அந்த இடத்துல தான் நிற்கிறோம். இப்போ நம்ம லாஸ்ட்டாக பார்க்க போகிற ட்ரெயின் என்னன்னு பார்த்தீங்கன்னா KSR பெங்களூரில் இருந்து MGR சென்னை சென்ட்ரலுக்கு போகிற டபுள் டெக்கர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் தான் பார்க்க போகிறோம். ட்ரெயின் வந்துருச்சு பாருங்கள். பிளாட்ஃபார்ம் நம்பர் 2ல் வந்துன்னு இருக்குது இப்போ. அண்ட் டபுள் டெக்கர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் பற்றி சொல்லணுன்னா, இது வந்து நல்ல ஸ்பீடாக போகிற ஒரு ட்ரெயின். சதாப்திக்கு ஈக்குவலாக ஃபீச்சர்ஸ் இருக்குது இந்த ட்ரெயின்லேயும். நீங்கள் சதாப்தியோட இந்த ட்ரெயின் போகலாம், நல்லாயிருக்கும். சதாப்தியில் வந்து மழை பெஞ்சாலாம் வந்து லீக் ஆகுது. ஆனால் இந்த ட்ரெயினில் அந்த பிரச்சனைலாம் இருக்காது. இந்த ட்ரெயினை நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். டபுள் டெக்கர் சூப்பர் ஃபாஸ்ட் எக்ஸ்பிரஸ் இப்போ காட்பாடி ஜங்ஷன்லேருந்து கிளம்பிடுச்சு. டுவர்ட்ஸ் MGR சென்னை சென்ட்ரல் போயிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், கிளம்பிடுச்சு. கோச்சஸ் உள்ளே பாருங்கள், நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. கண்ணாடி கூட நல்லா நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. வழக்கமாக வந்து ஏசி கோச்சஸ்லாம் கண்ணாடி வந்து நல்லா இருக்காது. ஆனால் இங்கே பாருங்கள், எல்லா கண்ணாடியுமே வந்து க்ளீனாக இருக்குது. உள்ளே என்ன இருக்குன்றது அப்படியே தெரியுது பாருங்கள்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்கலாம். அது வரைக்கும் பை.